ஹரே கிருஷ்ணா. இந்த 18 டேஸும் நம்ம வந்து நல்லபடியா நடக்கணும் அப்படின்ற இந்த சத்சங்கங்கள் நம்ம எல்லாரும் இணைஞ்சிருக்கணும். இதுவே ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட். இதுல இருந்து நம்ம எப்பயுமே இந்த சத்சங்கங்கள இணைஞ்சு இருக்கணும் அப்படின்றத நம்ம குரு கிட்டயும் பகவான் கிட்டயும் வேண்டிக்கிட்டு நம்ம இந்த சங்கல்பத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகய சக்ஷுரோன்மிலிதம் மேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் மேன பூத்தலே ஸ்வயம் ரூப கதாமக்யம் ததாதிச பதாந்திகம் வந்தேகம் ஸ்ரீ குரு ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சகன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைத்தம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதா சகன லலித சிவ சாகன்விதாம்ச ஹே கிருஷ்ண கருணா சிந்து தீனபந்தோ ஜெகத்பதி கோபேஷ கோபிகா காந்த ராதாகாந்த நமஸ்துதே தப்த காஞ்சன கௌராங்கி ராதே பிருந்தாவனேஸ்வரி ரிஷபானு சுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரே வாஞ்சகல்பதரூபஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானம் பாவனேபியோ வைஷ்ணவேயோ நமோ நமः. நமோ விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமினிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணி நிர்விசேஷ சூன்யவாதி பௌஷத்த தேச தாரிணி. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசதி கௌர பக்த விருந்த. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगतपते गोपेश गोपिका कांत राधा कांत नमस्तुते. I am going to attend all the 18 days of Bhagavad Gita classes without fail. I am taking this Sankalpa with the blessings of Shri Shri Radha Govinda and Srila Prabhupada. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ். இது வரைக்கும் நம்ம வந்து கோர்ஸ் என்னென்னலாம் இருக்கு, அதுல என்னென்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்தோம் ஒரு சின்ன ஒரு ஓரியன்டேஷன் மூலியமா. அதனால நீங்க எல்லாருமே வந்து யூடியூப்லயும் ஃபாலோ பண்ணலாம், ஃபேஸ்புக்லயும் ஃபாலோ பண்ணலாம். அதுக்கப்புறம் வெப்சைட்ல போயிட்டும் நீங்க வந்து எல்லாத்தையும் அவசியம் நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இது வரைக்கும். இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர் பார்க்க போறோம். 18 நாட்களில் பகவத்கீதை உண்மை உருவில் தெரிந்து கொள்ளுதல் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். என்னென்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். இஷ்கான் நிறுவனத்தின் நிறுவனர் ஆச்சாரியர் தெய்வீக அருள் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் போதனைகளின் அடிப்படையில் நம்ம இப்போ ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அதை நம்ம யாருக்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அப்படின்ற பட்சத்துல நம்ம இன்னைக்கு பகவத்கீதை தெரிஞ்சுக்கிறோம். அது யாரோட போதனையில நம்ம தெரிஞ்சுக்கிறோம் பாத்தீங்கன்னா ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா அவங்களோட போதனைகளின் அடிப்படையில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இவங்கதான் இஷ்கானோட ஃபவுண்டர் ஆச்சாரியர். இஷ்கான நிறுவனம் பண்ணவங்க இவங்க. இந்த கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் உலகம் ஃபுல்லா வெறும்னா நம்ம கண்ட்ரில மட்டும் இல்லாம அவங்க மட்டும் அதை வந்து தெரிஞ்சுக்காம எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. அவங்களோட போதனையின் அடிப்படையில் நம்ம இதை தெரிஞ்சுக்க போறோம். அவங்க அமெரிக்காவில சான் பிரான்சிஸ்கோல நடத்தின ரத யாத்திரை இது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் அவங்களோட பாஸ்ட் டைம்ஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அவசியம் நம்ம இதை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து அவங்க ரொம்ப அப்படி ஈஸியா வந்து இந்த கிருஷ்ணா கான்சியஸ் மூமெண்ட் அவங்க வந்து கொண்டு வரல. அட் த ஏஜ் ஆஃப் 70ல வந்து என்ன பண்ணிருக்காங்க, எல்லாருமே ஓய்வு எடுக்கணும்னு நினைக்கிற நேரத்துலதான் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, இதை வந்து நிறைய ஸ்ட்ரகிளுக்கு அப்புறம் நிறைய போராட்டங்களுக்கு அப்புறம் இதை வந்து அவங்க நிறுவனம் பண்ணி எல்லாருக்கும் வந்து கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. அப்படின்னும் போது அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்பவே போராட்டம் நிறைஞ்ச வாழ்க்கை தான். அதுவும் தனக்கு ஏதோ நல்லது நடக்கணும்ன்றதுக்காக போராடல, உலகத்துக்கு நல்லது கொடுக்கணும். இந்த மனித வாழ்க்கையில என்ன தெரிஞ்சுக்கணுமோ, நம்ம எதை அடையணுமோ அதை வந்து தெரிஞ்சுக்கணும் எல்லாரும் அப்படின்ற ஒரு விஷயத்த எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும்ன்ற ஒரு விஷயத்த அவங்க செஞ்சிருக்காங்க. அவங்களோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அபய்சரண். அதுதான் அவங்களோட இயற்பெயர். அவங்க கொல்கட்டால பிறந்தாங்க. செப்டம்பர் 1 1896 அப்பதான் அவங்க வந்து பிறந்தாங்க. அப்ப அவங்க பாத்தீங்கன்னா பூரி ஜெகநாத் மந்திர்ல போயிட்டு ரத யாத்திரை நடக்கும் இல்லைங்களா, தேர் திருவிழா நடக்கும் இல்லைங்களா, பூரி மந்திரோட ஜெகநாதர் மந்திரோட தேர் திருவிழா ரொம்பவே விசேஷமானது, பிரசித்தமானது இல்லைங்களா. அங்க போயிட்டு அவங்க வந்து சின்ன வயசுல 5 வயசுல போய் பார்க்கும்போது அவங்களுக்கு தன்னோட வீட்லயும் ரத யாத்திரை பண்ணணும் அப்படின்றதுல ஒரு ஆர்வம் இருந்தது. அந்த ஆர்வத்தை அவங்களோட பேரண்ட்ஸ் கிட்ட சொன்னாங்க. அவங்க பேரண்ட்ஸ் என்ன பண்ணாங்க, வீட்லயே ஒரு சின்னதா ஒரு ரத்தம் வாங்கி அவங்களுக்கு அதை வந்து செஞ்சு கொடுத்தாங்க. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோடையும் அவங்களோட ரிலேட்டிவ்ஸோடையும் அந்த ரத யாத்திரையை அவங்க செஞ்சாங்க. சரிங்களா? அப்போ சின்ன வயசுல இருந்தே எப்பயுமே பாத்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க இருக்கும் போதே அவங்களோட அந்த ஆர்வம் எதுல இருக்குன்றதை நம்மளால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். தன்னறியாம அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை அவங்க செய்வாங்க இல்லைங்களா.
அப்படின்ற பட்சத்துல பிரபுபாதா சின்னதுல இருந்தே ரொம்ப டிவோஷனல் கான்சியஸ்னஸாவே அவங்க இருந்தாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களோட கல்யாணம், படிப்பு எல்லாமே நல்லபடியா நடந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களோட குருவை வந்து அவங்க 1922ல அவங்க போய் சந்திச்சாங்க. அப்பதான் அவங்க ஃபர்ஸ்ட் அவங்களோட குருவை பார்த்தாங்க. அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, இவங்க நல்லா இங்கிலீஷ் பேசுவாங்க. ஏன்னா இவங்க வந்து பிரிட்டன் இங்கிலீஷ் நல்லாவே படிச்சிருந்தாங்க. அந்த காலேஜ்ல தான் அவங்க படிச்சதுனால இங்கிலீஷ் ரொம்ப நல்லா பேசுவாங்க. அப்போ அவங்களோட குரு சொன்னாங்க, "நீங்க இங்கிலீஷ் நல்லா இருக்கு. அதனால நீங்க உலகம் ஃபுல்லா இந்த கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் மூவ்மெண்ட்ட கொண்டு போய் சேர்க்கணும்." அப்படின்றத வந்து அவங்க வந்து அவங்களுக்கு சொன்னாங்க. குருவோட விஷயத்த அ அ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எப்பயுமே டிசைபிள் வந்து ரொம்பவே வந்து என்ன பண்ணுவாங்க, உயிர குடுத்தாவது அத வந்து செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயம் உண்டு. அப்ப அவங்களோட குரு சொன்ன அந்த ஒரு விஷயத்த அவங்க என்ன பண்ணாங்க, வாழ்நாள் முழுக்க அத வந்து அவங்க வந்து அ எப்படியாவது அ அத வந்து வாழ்க்கையில வந்து அவங்க வந்து செஞ்சிடணும்ன்றதுக்காக அவ்ளோ போராட்டங்களையும் மேற்கொண்டு அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ உலகம் ஃபுல்லா கொண்டு வந்து சேர்த்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நெறைய பிரச்சாரங்கள். அதுக்கப்புறம் வந்து 1933ல இனிஷியேஷன் கிடைச்சது அவங்களோட குரு கிட்ட இருந்து. அதுக்கப்புறம் 1944ல அவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேக் டூ காட் ஹெட் அப்படின்ற மேகசின்ஸ் அவங்க வந்து அ பப்ளிஷ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நெறைய புக்ஸ் பகவத்கீதை, பாகவதம் இந்த மாரி நெறைய புக்ஸ் எல்லாம் அவங்க வந்து எழுதி ஆ அ எ எல்லா எ எ இது எல்லாத்துக்கும் டிரான்ஸ்லேஷன்ஸ்லாம் குடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து 1965ல அமெரிக்காவுக்கு போனாங்க. அங்க போயிட்டு என்ன பண்ணாங்க, பகவத்கீதைய எல்லாருக்கும் குடுக்கணும். ஏன்னா, அவங்களோட குருவோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அதுதான் இல்லைங்களா? உலகம் ஃபுல்லா கொண்டு போய் சேர்க்கணும்ன்றது. அப்போ அமெரிக்காவுக்கு கார்கோ ஷிப்ல அதுவும் ரொம்ப பணம்லாம் எடுத்துக்கிட்டு, அ அங்க நெறைய பேரு தெரியும். நம்மள போனோனே ரிசீவ் பண்ணுவாங்க. அந்த மாரிலாம் இல்லாம, கொஞ்சம் சொற்ப பணம் எடுத்துக்கிட்டு, பகவத்கீதை, பாகவதத்த எடுத்துக்கிட்டு அவங்க வந்து கார்கோ ஷிப்ல போனாங்க. போகும்போதே அவங்களுக்கு 2 ஹார்ட் அட்டாக்கும் வந்தது. அதையும் அவங்க வந்து சமாளிச்சுட்டு, பகவான்ட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு, அந்த பிரேயர்ஸ் எல்லாமும் உண்டு. பிரார்த்தனை பண்ணிட்டு, இந்த நான் வந்து இந்த கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் உலகம் ஃபுல்லா சேர்க்கணும் அப்படின்னு நீ விருப்பப்பட்டா, என்ன நீ நல்லபடியா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி எனக்கு உதவியாயிருன்னு சொல்லி அவங்க வந்து பிரார்த்தனை பண்ணாங்க. அதன் அடிப்படையில அவங்களும் அதுக்கப்புறம் அமெரிக்காவுக்கு போனாங்க. ஃபர்ஸ்ட் 1 வருஷம் ரொம்பவே ஸ்ட்ரகிள் ஆச்சு. ஏன்னா, கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் வந்து அங்க எல்லாருக்கும் புதுசு இல்லைங்களா? யாரும் டக்குன்னு வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கல. ஆனா 1 வருஷம் ரொம்பவே சிரமப்பட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1966ல இஷ்கான வந்து அவங்க வந்து நிறுவனம் பண்ணாங்க. அங்க போயிட்டு நெறைய நாம சங்கீர்த்தனம், அதுக்கப்புறம் பிரச்சாரம் இதெல்லாம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1966ல இருந்து 1977 வரைக்கும் நெறைய டெம்பிள்ஸ் அவங்க வந்து கட்டுனாங்க. ஆ உலகம் ஃபுல்லா 108 டெம்பிள்ஸ் கட்டுனாங்க. 14 தடவ உலகம் ஃபுல்லா சுத்தி வந்தாங்க. சரிங்களா? கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்தாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் நெறைய புக்ஸ் வந்து அவங்க வந்து எப்பயுமே பப்ளிஷ் பண்ணிட்டே இருப்பாங்க. 1972ல பக்தி வேதாந்தா புக் ட்ரஸ்ட் அப்படின்றத ஆரம்பிச்சு, ஏன்னா புக்ஸ் மூலியமா கண்டிப்பா ஒரு நாள் இல்லன்னா ஒரு நாள் யாராவது படிப்பாங்க. கண்டிப்பா அவங்களுக்கு ரியலைசேஷன்ஸ் கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்துல அவங்க அத வந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் அது சிறந்த முறையில செயல்பட்டுட்டு இருக்கு. அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இதுதான் வந்து ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் அவங்களோட அ டெய்டி இஸ்கான் மேங்களூர்ல. அ அதுக்கப்புறம் இன்னைக்கு நம்ம எல்லாரும் பகவத்கீதை தெரிஞ்சுக்கிறோம். 18 டேஸ் கோர்ஸ்ல ஜாயின் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அதுக்கு காரணம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமனிஷ்ட பிரபுஜி. அவங்க தான் வந்து இஸ்கான் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா டெம்பிள் மேங்களூரு. அங்க அங்க அதாவது மேங்களூர்ல இருக்கிற இஸ்கான் டெம்பிளோட டெம்பிள் பிரசிடென்ட் அவங்க. சரிங்களா? அவங்க தான் வந்து இந்த கிளாஸஸ்லாம் அரேஞ்ச் பண்ணி, எல்லாருக்கும் பகவத்கீதை போய் சேரணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல அவங்க வந்து ரொம்பவே ஸ்திரமா இருந்து, இன்னைக்கு வரைக்கும் அத வந்து நல்லபடியா செஞ்சுட்டு இருக்கோம். பகவத்கீதை என்பது நமது எல்லா பிரச்சனைகளுக்கும் பதில்களை கொண்ட ஒரு காவிய வேதம். இது மகாத்மா காந்தியால் ஒரு ஆன்மீக அகராதியாக கருதப்பட்டது. மேலும் இது உலகெங்கிலும் உள்ள பல தலைவர்களுக்கும் உத்வேகம் அளிக்கும் புத்தகம். பகவத்கீதை அப்படின்றது ஏதோ ஸ்பிரிச்சுவலான ஒரு விஷயம். அர்ஜுனருக்கும் கிருஷ்ணருக்கும் நடந்த சம்பாஷணை. அர்ஜுனருக்காக சொன்ன ஒரு விஷயம். நமக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்ல அப்படின்றது இல்லவே இல்ல. அர்ஜுனருக்கு சொன்னது நமக்காக சொன்னது. அர்ஜுனருக்கு என்னென்ன உபதேசங்கள் குடுத்தாங்களோ, அது எல்லாமே யாருக்காக குடுக்கப்பட்டது? நம்ம கலிகாலத்துல உள்ள மக்களுக்கு குடுக்கப்பட்ட ஒரு விஷயம். அப்ப பகவத்கீதை படிக்க வேண்டியதுன்றது நம்மளோட கடமையும் கூட. அதுதான் வந்து நம்ம வாழ்க்கையில செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயமும் கூட. அப்படின்ற பட்சத்துல அத படிச்சவங்க நெறைய பேர் பாத்தீங்கன்னா, அது வந்து ஒரு மோட்டிவேஷனல் தெரப்பி அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஆன்மீக அகராதி அப்படின்னு மகாத்மா காந்தி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நெறைய உலகத்துல உள்ள தலைவர்கள் எல்லாருக்கும் அது வந்து உத்வேகம் அளிக்கும் புத்தகம்.
யாராவது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தாங்க அப்படின்னா, பகவத்கீதை படிச்சாலே அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் வந்து கண்டிப்பா ரிலீவ் ஆகும். ஈவன் நம்ம கூட இந்த 18 டேஸ் நம்ம படிக்கிறோம், பார்க்கிறோம் இல்லைங்களா? பகவத்கீதையில. அப்ப நம்மளுக்கு பகவத்கீதையில உள்ள ஸ்லோகங்களோட அர்த்தங்களோட நம்ம பார்க்கும்போது, நமக்குமே வந்து இதனால தான் நம்மளுக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கு அப்படின்றது ஓரளவுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்மளால கண்டிப்பா அத ஓவர் கம் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நமக்கும் வரும். பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். ஆனா அத எப்படி ஃபேஸ் பண்றதுன்றத அந்த ஒரு உத்வேகம் நம்ம கிட்ட கண்டிப்பா வரும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். கீதையை தியானிப்பவர்கள் ஒவ்வொரு நாளும் புதிய மகிழ்ச்சியும், புதிய அர்த்தங்களையும் பெறுவார்கள். அப்படின்றத மகாத்மா காந்தி சொல்லியிருக்காங்க. நான் பகவத்கீதை படித்து கடவுள் இந்த பிரபஞ்சத்தை எவ்வாறு படைத்தார் என்பதை பற்றி சிந்திக்கும் பொழுது, மற்ற அனைத்தும் மிதமிஞ்சியதாக தெரிகிறது. அப்படின்றதை ஐன்ஸ்டைன் சொல்லியிருக்காங்க. இஸ்கானின் பகவத்கீதை உண்மையுருவில் ஏன்? அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஏன்னா இப்ப இஸ்கான்ல பகவத்கீதை புக் நீங்க வாங்குனீங்க அப்படின்னா, கண்டிப்பா வந்து பகவத்கீதை ஆஸ் இட் இஸ் அப்படின்னு வந்து போட்டிருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம் பார்த்தீங்கன்னா, உண்மை உருவில் அப்படின்றதுதான் இதுல நம்ம பார்க்கிறோம். அப்போ ஒரு விஷயம் பகவான் சொல்லியிருக்காங்க. ஒரு உபதேசம் குடுத்திருக்காங்க. அத என்ன பகவான் என்ன அர்த்தத்துல சொல்லியிருக்காங்களோ, அதே அர்த்தத்துல நம்ம என்ன பண்ணணும்? பின்னாடி வரவங்களும் அத வந்து மத்தவங்களுக்கு குடுக்கணும் இல்லைங்களா? அதுல வந்து இப்ப நம்ம பொதுவாவே நம்ம ஒரு விஷயம் நம்ம இன்னைக்கு நம்ம இங்க பேசுறோம். அது ஒரு 10 பேர் தாண்டி போகும்போது அதோட உருவம் வந்து என்ன ஆயிடும்? அதோட கருத்துக்கள் வந்து மாறுபடும் இல்லைங்களா? ஆனா, எப்பயுமே இந்த பரம்பரையோட கனெக்ட் ஆகி, இந்த மாதிரி ஒரு அ அ குரு, ஆச்சாரியர் அந்த மாரி ஒரு அடிப்படையில் வரும்பொழுது, எப்பயுமே அதுல வந்து என்ன ஆகாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடல்ட்ரேஷனே வராது. தன்னோட கருத்துக்கள அதுல வந்து அவங்க என்னைக்குமே சேர்க்கவே மாட்டாங்க. பகவான் என்ன அர்த்தத்துல சொன்னாங்களோ, அதே அர்த்தத்துல அத தலைமுறை தலைமுறையா அத வந்து கொண்டு போய் சேர்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப அதனால தான் இஸ்கான் பகவத்கீதை வந்து உண்மையுருவில் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். உடைந்த கேபிள் மூலம் சார்ஜிங் செய்தால் அலைபேசி சேதமடைகிறது. சரியான தரவு பரிமாற்றத்திற்கும் இதை பயன்படுத்த முடியாது. இது அனுப்புனருக்கும் பெறுநருக்கும் இடையிலான தொடர்பு இல்லாததால் ஏற்படுகிறது. இதேபோல் கிருஷ்ணாவின் செய்தி ஒழுக்கமான அடுத்தடுத்த சங்கிலி வழியாக வர வேண்டும். அதாவது ஒரு நம்ம இப்போ தொலைபேசி வச்சிருக்கோம். உடைந்த கேபிள் இருக்கு. அதுல வச்சு நம்ம பண்ணும்போது, நம்ம கரெக்ட்டா அத என்ன பண்ண முடியாது. தகவல் பரிமாற்றம் போகாது இல்லைங்களா? அப்படின்ற பட்சத்துல, அ அது வந்து நம்மளுக்கு சரியான உபயோகமா இருக்காது. ஆனா, அ இப்போ பகவத்கீதை அப்படின்றது பகவான் சொன்ன விஷயங்கள். அத பகவான் என்ன அர்த்தத்துல குடுத்திருக்காங்களோ, அதே அர்த்தத்துல அது சங்கிலி தொடரா இந்த பரம்பரை மூலியமா அது என்ன ஆகுது? டிரான்ஸ்ஃபர் ஆகுது. அதனாலதான் பகவத்கீதை ஆஸ் இட் இஸ் அப்படின்றது இதுல நம்ம பார்க்கிறோம். யாரும் தன்னோட சுய கருத்துக்கள இதுல எப்பயுமே என்ன பண்ண மாட்டாங்க, பதிவு செய்யவே மாட்டாங்க. பகவான் சொன்ன விஷயத்த அப்படியே கொண்டு போய் சேர்ப்பாங்க. அதுதான் பரம்பரை மூலியமா நம்ம எப்பயுமே ஸ்பிரிச்சுவல் நாலேட்ஜ கெயின் பண்ணணும். ஆன்மீக விஷயத்த என்னைக்குமே நம்ம யாரோ சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம் அப்படின்னா, அது நம்மள மிஸ்கைட் பண்ணிடும். ஆனா பரம்பரையோட இருக்கும்பொழுது, அது நம்மளுக்கு கரெக்ட்டான விஷயத்துல நம்மள வந்து தவறுதலான பாதைக்கு கொண்டு செல்லாம, சரியான பாதைக்கு கொண்டு போகும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். கீதை ஓர் பரந்த புத்தகம். கீதையை முறையாக ஆய்வு செய்ய 1 வருடம் ஆகும். 18 நாட்களில் நம்மால் அதை செய்ய முடியாது. அதனால் கிருஷ்ணாவுக்கும், அர்ஜுனருக்கும் இடையிலான எண்ணங்களின் ஓட்டத்தில் கவனம் செலுத்துகின்றோம். குறிக்கோள் கீதை பற்றி ஆழமான ஆய்வுக்கு ஒருவரை தயாரித்தல். இந்த 18 நாட்கள்ல நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 700 ஸ்லோகங்கள் இருக்கு பகவத்கீதையில. அது எல்லாத்தையுமே நம்ம 18 டேஸ்ல முடிக்க முடியும்னா, கண்டிப்பா முடியாது. ஆனா, அதுல உள்ள முக்கியமான கருத்துக்கள நம்ம தெரிஞ்சுக்கும் பொழுது, இன்னும் அத பத்தி நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் ஏற்படும் இல்லைங்களா? அப்போ அந்த ஒரு எண்ணம் வந்து இன்னும் ஏன்னா உங்களுக்கு இது லெவல் 1. அதுக்கப்புறம் இன்னும் லெவல் 2, லெவல் 3, லெவல் 4லாம் இருக்கு. அப்ப அதுக்கெல்லாம் வந்து உங்கள கொண்டு போகும். இது ஒரு ஆரம்பம். எப்பயுமே வந்து கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ன்றது ஒரு ஸ்டார்ட்டிங் பாயிண்ட், எண்ட் பாயிண்ட்லாம் கிடையாது. நம்ம ஒன்ஸ் இதுல ஜாயின் பண்ணோம் அப்படின்னா, இத நம்ம வாழ்நாள் ஃபுல்லா நம்ம நல்லபடியா கடைபிடிச்சு, பகவானுக்கு நம்ம பக்தி செய்யணும் அப்படின்றது தான் தாத்பரியம். அப்ப அந்த பக்திய நம்ம செய்யணும் பகவானுக்கு. அப்போ அதுக்கான ஒரு பிரிப்பரேஷன் தான் இந்த 18 டேஸ் கோர்ஸ் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். பகவத்கீதையின் மனநிலை. அர்ஜுனனின் கலக்கமும், மாயையின் தோற்றமும் கிருஷ்ணரின் ஏற்பாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப பாத்தீங்கன்னா, அர்ஜுனர் இருக்காங்க இல்லைங்களா? அவங்க வந்து ஒரு பியூர் டிவோட்டி. அவங்க வந்து இயல்பாவே அவங்க வந்து என்னது பகவான் மேல ரொம்பவே பக்தி உள்ளவங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். செல்ஃப் ரியலைசேஷன் அவங்களுக்கு கண்டிப்பா உண்டு. செல்ஃப் ரியலைசேஷன் அப்படின்னா என்ன அப்படின்றது நம்ம வந்து இந்த 18 டேஸ் கோர்ஸ்ல நம்மளால தெரிஞ்சுக்க முடியும் ஓரளவுக்கு. அப்போ அர்ஜுனருக்கு எதனால வந்து கலக்கம் ஏற்பட்டுச்சு, மாயை ஏற்பட்டுச்சு. ஏன்னா அவங்க ஒரு சத்திரியன் அப்படின்ற பட்சத்துல அவங்க என்ன பண்ணணும்? அவங்க போர் புரியணும். ஆனா அவங்க என்ன பண்ணல? போர் புரியல. நான் போர் பண்ண மாட்டேன் அப்படின்னு வந்து அவங்க வந்து சொன்னாங்க இல்லைங்களா? அப்ப அந்த கலக்கமும், மாயமும் எதுக்காக வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது கிருஷ்ணரோட ஏற்பாடு. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா,
அர்ஜுனருக்கு அந்த மாதிரி ஒரு கலக்கம் வந்தாதான், அவங்க வந்து போர் பண்ண மாட்டேன்னு சொன்னாதான் பகவத்கீதை அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கும் இல்லைங்களா? அப்ப அர்ஜுனர் ஒரு சாதனமா இருந்து அவங்களுக்கு அந்த கலக்கத்தை பகவான் கொடுத்து அவங்கள் மூலியமா நமக்கு என்ன பண்ணிருக்காங்க, பகவத்கீதைய கொடுத்திருக்காங்க. அப்ப அர்ஜுனருக்காக சொன்னது இல்ல பகவத்கீதை, அர்ஜுனன் மூலியமா நமக்கு கொடுத்த ஒரு பொக்கிஷம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அர்ஜுனருக்கு குழப்பமும் கலக்கமும் ஏற்படாவிட்டால் அவரை மீட்பதற்காக கிருஷ்ணர் பகவத்கீதை பேச வேண்டிய அவசியம் இல்லை. பகவத்கீதையை முதலில் கேட்பவர் அர்ஜுனன் என்றாலும் இது அனைவரின் நலனுக்காகவே, நம்ம எல்லாரோட நல்லதுக்காக அர்ஜுனன் மூலியமா பகவான் நம்மளுக்கு பகவத்கீதை கொடுத்திருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அர்ஜுனனின் தீர்க்கமற்ற தன்மை. கிருஷ்ணர் இரு படைகளுக்கும் நடுவில் தேரை ஓட்டினார். குருட்சேத்திர போரில் போராட அர்ஜுனன் சிரமப்பட்டார். அவர் ஸ்ரீ கிருஷ்ணாவிடம் சரணடைந்தார். இதன் விளைவாக இந்த பகவத்கீதை பேசப்பட்டது. இதுதான் வந்து அந்த சீன் அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லலாம். பகவத்கீதை எப்ப வந்து பகவான் சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதிகாசங்கள் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? அதாவது பகவான் வந்து வேதங்கள் கொடுத்தாங்க. வேதங்கள்ல இருந்து உபனிஷத்கள் வந்துச்சு. உபனிஷத்கள், அப்புறம் புராணங்கள், அதுக்கப்புறம் இதிகாசங்கள், இதெல்லாம் வந்து வியாசதேவர் நமக்கு கொடுத்தாங்க. அப்ப இதிகாசம் அப்படின்றது 2. ஒண்ணு ராமாயணம், இன்னொன்னு மகாபாரதம். அப்போ ராமாயணம், மகாபாரதம், இதிகாசம் அப்படின்றது அந்த காலகட்டத்துல இருந்தே எழுதின ஒரு விஷயம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப வேத யாரு எழுதினாங்க? மகாபாரதம் வேதவியாசர் எழுதினாங்க. அந்த சமகாலத்துல இருந்தே அதை வந்து எழுதினாங்க. அதே மாதிரி ராமாயணத்தை வால்மீகி எழுதினாங்க சமகாலத்துல இருந்தே. அதனாலதான் அதுக்கு பேர் இதிகாசம் அப்படின்றது. இன்னொன்னு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளால இப்ப எல்லாராலையும் வேதங்களை படிச்சு நம்மளால புரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னு கேட்டா, கண்டிப்பா வந்து நம்ம எல்லாராலையும் வேதத்தை புரிஞ்சுக்கிறதுன்றது சிரமமான ஒரு விஷயம். ஏன்னா எல்லாமே சான்ஸ்கிரிட்ல இருக்கும். அது ரொம்ப வாஸ்டான ஒரு விஷயம் இல்லைங்களா? ரொம்பவே வந்து என்னது, கடல் அளவு இருக்கும். எல்லாராலையும் அதை வந்து புரிஞ்சுக்கிறதுன்றது, படிக்கிறதுன்றது முடியாத ஒரு காரியமா இருக்கும். அப்போ இதிகாசங்கள் மூலியமா ஒரு ராமாயணம் அப்படின்னும் போது அதுல வந்து வாழ்க்கை எப்படி வாழணும் அப்படின்றத நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? ராமரா இருக்கட்டும், சீதா தேவியா இருக்கட்டும், எப்படி ஒரு ஆண்மகன் இருக்கணும், ஒரு பெண் எப்படி இருக்கணும் அப்படின்றத நம்மளுக்கு வாழ்ந்து காட்டியிருக்காங்க. அதுவும் சகோதரர்கள் மத்தியில எப்படி இருக்கணும் அப்படின்றதுலாம். அதே மாதிரி மகாபாரதமும் பாத்தீங்கன்னா, துவேஷங்கள்லாம் இருந்தா என்ன நடக்கும் அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு வந்து ஒரு நாடகம் அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா? அப்ப நம்மளால ஈஸியா நம்மளால என்ன பண்ண முடியும், அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும் இல்லைங்களா? வேதங்கள் தாத்பரியம் தான் இந்த இதிகாசங்கள்லயும் உண்டு. அதை நம்மளுக்கு வாழ்க்கை முறையில நம்மளுக்கு காமிச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப மகாபாரதம் அப்படின்ற ஒரு இதிகாசத்துல போர் நடக்க போற சமயத்துல, அதாவது கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும், கௌரவர்கள் பாண்டவர்கள் ரெண்டு தரப்பு. அதுல பாண்டவர்கள் எல்லாருமே வந்து தர்மத்துக்காக போராடுறவங்க, கௌரவர்கள் அதர்ம வழியில போறவங்க. அப்ப அவங்க 2 பேருக்கும் நடுவுல போர் ஏற்படுது. ஆனா 2 பேருமே ஒரே ஃபேமிலி தான். சரிங்களா? அப்போ ஒரே ஃபேமிலியா இருக்கிறதுனால அர்ஜுனருக்கு போர் பண்றது என்ன ஆயிடுது, சிரமம் ஏற்படுது. ஏன்னா அவங்க போர்ல யாரெல்லாம் சந்திக்கிறாங்க, அவங்களோட குடும்ப அங்கத்தினர்களை அவங்க வந்து சந்திக்கிறாங்க இல்லைங்களா? அதனால அவங்க வந்து என்ன பண்றாங்க, போர் பண்றதுக்கு சிரமப்படுறாங்க. அப்போ கிருஷ்ணர்கிட்ட அவங்க சரணடைறாங்க. அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கும் வாழ்க்கையில ஒரு தெளிவில்லாத சமயம் இருக்கும் இல்லைங்களா? எது சரி எது தப்பு அப்படின்னு தெரியாத ஒரு நிலையில இருக்கும் இல்லைங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும், சரியான குரு கிட்ட நம்ம சரணடையணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இப்ப அர்ஜுனர் என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தப்போ அவங்க என்ன பண்ணாங்க, கிருஷ்ணர்கிட்ட சரணடைஞ்சாங்க. அப்போ அதன் விளைவாக இந்த பகவத்கீதை பேசப்பட்டது. அப்ப அதனால அவங்களுக்கு என்ன ஆகுது, அந்த சிரமத்துல இருந்து அவங்க வெளியில வராங்க இல்லைங்களா? அதே மாதிரிதான் நம்மளோட சிரமத்துல இருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்னா, பகவான் கிட்ட சரணடைஞ்சு நம்ம பகவத்கீதையை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நம்மளோட சிரமங்களை நம்மளால என்ன பண்ண முடியும், கண்டிப்பா ஓவர் கம் பண்ண முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா அர்ஜுனர் போர் பண்ணாங்க இல்லைங்களா? போர் பண்ணாம விடல. போர் பண்ண மாட்டேன்னாங்க, போர் பண்ணாங்க. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸோட தான் போர் பண்ணாங்க. ஆனா பகவத்கீதை கேட்கறதுக்கு முன்னாடி அது அவங்களுக்கு சிரமமா இருந்தது. கேட்டதுக்கு அப்புறம் அதையும் அவங்களால எதிர்கொள்ள முடிஞ்சது இல்லைங்களா? அதே மாதிரிதான் நம்மளோட கஷ்டங்கள், பிரச்சனைகளையும் நம்மளால பகவத்கீதையை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நம்மளாலையும் அதை வந்து ஃபேஸ் பண்ண முடியும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். கீதை மகாத்மியம் அப்படின்றது இது வந்து ஆதிசங்கரர் அவங்க வந்து 7 ஸ்லோகங்கள் கொடுத்திருக்காங்க பகவத்கீதையோட ஆஹ்
முழுமையான ஒரு விஷயங்கள்லாம் அந்த ஸ்லோகங்கள்ல அவங்க வந்து கொடுத்திருப்பாங்க. அதாவது பெருமைகள் இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். கீதா மகாத்மியம்ன்றது ஆதிசங்கரர் எழுதின ஸ்லோகங்கள். அதுல என்னென்ன இருக்கு அப்படின்றத நம்ம ஒரு சின்ன ஒரு விஷயமா பார்த்துடலாம். பகவத்கீதையின் உபதேசங்களை முறையாக பின்பற்றுபவன் வாழ்வில் எல்லாவித துயரங்களிலிருந்தும் இயக்கங்களிலிருந்தும் விடுபட முடியும். அதாவது பகவத்கீதையின் உபதேசங்களை முறையாக பின்பற்றுபவன், பகவத்கீதையில பகவான் என்ன உபதேசங்கள் கொடுத்திருக்காங்களோ அத வாழ்க்கையில நல்லபடியா பின்பற்றுவாங்க வாழ்வின் எல்லாவித துயரங்களிலிருந்தும் இயக்கங்களிலிருந்தும் விடுபட முடியும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சோ நம்மளும் பகவத்கீதையை தெரிஞ்சுக்கிட்டு அதன்படிக்கு நம்ம வாழ்க்கை வாழ்ந்தோம்னா நம்மளோட துயரங்கள் இயக்கங்கள்ல இருந்து நம்மளால கண்டிப்பா விடுபட முடியும். இதை வந்து ஆதிசங்கரர் சொல்லியிருக்காங்க. நிறைய பேரும் நம்மளுக்கு வந்து இதை வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் இவ்வாழ்வின் பயம் முழுவதிலிருந்தும் விடுபட்டு அவன் மறுவாழ்வில் ஆன்மீக வாழ்வை அடைகின்றான். அப்ப மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டு நம்ம இப்ப இருக்கிறது ஜட உலகத்துல இருக்கோம் இல்லைங்களா, அதுல நிறைய அன்சர்டனிட்டி இருக்கு. பயம் நிறைஞ்ச ஒரு உலகம் இல்லைங்களா. பதம் ஒவ்வொரு இடத்துலயும் நம்மளுக்கு என்ன இருக்கும், ஒரு பயம் இருக்கும். இது நல்லதா நடக்குமா நல்லதா நடக்காதா அப்படின்ற ஒரு பயம் இருக்கும் இல்லைங்களா. அப்போ அந்த பயத்துல இருந்து நம்மளால விடுபட முடியும். மறுவாழ்வில் முக்தி அடைய முடியும், ஆன்மீக வாழ்வை அடைய முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். பகவத்கீதை முழு ஆர்வத்துடனும் அக்கறையுடனும் ஒருவன் படித்தால் பகவானின் அருளால் அவனது பூர்வ ஜென்ம பாபங்கள் செயல்படாமல் போகும். இதை நம்ம அக்கறையோடும் ஆர்வத்தோடும் படிக்கிறதுனால பல ஜென்மங்கள் நம்ம எடுத்திருக்கோம் இல்லைங்களா. இது மட்டும் ஒரே ஒரு ஜென்மம்ன்றது கிடையாது, பல ஜென்மங்கள் எடுத்திருப்போம். அதுல நிறைய தெரிஞ்சு தெரியாத பாவங்கள் நம்ம நிறைய பண்ணிருப்போம் இல்லைங்களா. அந்த பாவங்கள் எல்லாம் என்ன ஆயிடும், செயல்படாம போகும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் கீதா மகாத்மியத்திலிருந்து. அப்போ நம்மளோட துயரங்கள் போகும், நம்மளோட பயங்கள் போகும், அதுக்கப்புறம் நம்மளோட பாவங்கள் தொலைஞ்சு போகும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி. हरे कृष्णा। सर्वोपनिषदो गावो दोग्धा गोपाल नंदन पार्थो वत्स सुधीर्भोक्ता दुग्धम गीतामृतम महत्। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லா உபனிஷத்களின் சாரமான கீதா உபனிஷத் என்று அழைக்கப்படும் பகவத்கீதை பசுவை போன்றது. அதாவது பாத்தீங்கன்னா வேதங்கள் எல்லாராலையும் படிக்க முடியாது. அதுல இருந்து தொகுத்து வந்தது உபனிஷத்கள், புராணங்கள், இதிகாசங்கள் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அதுல உபனிஷத்கள்னு பார்க்கும்போது 108 இருக்கு. அதுல ஒரு உபனிஷத், முக்கியமான உபனிஷத் அப்படின்றது பகவத்கீதை. அப்போ எல்லா உபனிஷத்களிலும் சாரமான கீதோ உபனிஷத் என்று அழைக்கப்படும் பகவத்கீதை பசுவை போன்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இடையர்குல சிறுவனாக புகழ்பெற்று விளங்கும் பகவான் கிருஷ்ணரால் கறக்கப்படுகிறது. அதாவது வந்து பால், இடையர்குல சிறுவனாக கிருஷ்ணர் இருக்காங்க. அவங்க வந்து பசுல இருந்து என்ன வரும், நமக்கு பால் கிடைக்கும் இல்லைங்களா. அதுதான் பகவத்கீதை. அப்ப அர்ஜுனன் கன்று போன்றவர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப பசு நல்ல பால் கறக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன தேவை, கன்று குட்டி தேவை இல்லைங்களா. அதை பார்க்கும்போது அது என்ன பண்ணும், நிறைய பால் சுரக்கும் இல்லைங்களா. அப்ப அர்ஜுனன் கன்று போன்றவர், அறிவு சான்றவரும் தூய பக்தர்களும் பகவத்கீதை என்னும் அமிர்த பாலை குடிக்க வேண்டியவர்கள். யாருக்கெல்லாம் வந்து இன்டெலிஜென்ஸ் நல்லா இருக்கோ, அதுக்கப்புறம் தூய பக்தர்களா இருக்காங்களோ, அவங்க எல்லாரும் என்ன பண்றாங்க, அந்த பகவத்கீதை அப்படின்ற பாலை எடுத்துக்கிறாங்க அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். கீதா மகாத்மியத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயங்கள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர் பார்க்க போறோம். அர்ஜுன விஷாத யோகம், அர்ஜுனனின் கவலை. விஷாதம் அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சான்ஸ்கிரிட்ல விஷாதம் சொல்றது நம்மளுக்கு அது வந்து கவலை, ஸ்ட்ரெஸ் அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்றோம். அப்ப அர்ஜுனருக்கு ஒரு கவலை இருக்கு. அதுதான் வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர்ல தெரிஞ்சுக்க போறோம். என்ன மாதிரி கவலை அர்ஜுனருக்கு இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அப்போ இதுதான் ஸ்டார்டிங். எடுத்த உடனே அர்ஜுனரோட கவலை. அதே மாதிரி நம்மளோட வாழ்க்கையில நமக்கு இருக்கிற பிரச்சனைகள், நமக்கு இருக்கிற கவலைகள், அது வந்து எப்படி அர்ஜுனர் இந்த விஷாத யோகத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகி கடைசியில அவங்க வந்து என்ன பண்றாங்க, அந்த கவலையில இருந்து விடுபடுறாங்க இல்லைங்களா. அதே மாதிரி பகவத்கீதையை நம்ம முழுமையா நல்லபடியா கவனத்தோட ஆழ்ந்து நம்ம கேட்கும்போது, கேட்கறது மட்டும் இல்லாம அதை நம்ம வாழ்க்கையிலும் ஃபாலோ பண்ணும்போது நம்மளோட கவலைகள்ல இருந்தும் நம்மளால வெளிவர முடியும். கவலை அப்படின்றது அவங்களுக்கு போர் பண்றது, தன்னோட ஃபேமிலி மெம்பர்ஸோடய, அதாவது தன்னோட பாட்டனாரோடையும் தன்னோட குருவோடையும் சகோதரர்களோடையும் போர் பண்றது அவங்களுக்கு கவலையை கொடுத்தது இல்லைங்களா.
ஆனா பகவத்கீதை கேட்டதுக்கு அப்புறம் அவங்க போர் பண்ணாம இல்ல, போர் பண்றாங்க. அப்போ அந்த கஷ்டத்துல இருந்து அவங்க எப்படி வெளியில வந்து அதை ஸ்போர்ட்டிவா எடுத்து பண்றாங்களோ, அதே மாதிரி பகவத்கீதை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நம்ம வாழ்க்கையில உள்ள கவலைகள்ல இருந்து நம்மளால ஸ்போர்ட்டிவா வெளியில வர முடியும் அப்படின்றதுதான் தாத்பரியம். அதனாலேயே நம்ம எல்லாருமே அவசியம் பகவத்கீதையை நம்ம படிக்கணும். படிக்கிறதோட கேட்கறதோட நிறுத்தாம நம்ம வாழ்க்கையில அதை நம்ம கடைபிடிக்கணும். அப்பதான் நம்மளால அர்ஜுனர் அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு நம்மளால நல்ல முறையில நம்ம கிருஷ்ண பக்தியை பண்ண முடியும். அப்போ ஃபர்ஸ்ட் சாப்டர்ல நம்ம என்ன பார்க்கிறோம்? அர்ஜுன விஷாத யோகம். அதுதான் நம்ம பார்க்கிறது. ஒரே காட்சிக்கு வெவ்வேறு எதிர்வினைகள். இப்ப போர் பண்ற இடம் அப்படின்றதெல்லாம், அதாவது பகவத்கீதை எங்க கொடுத்திருக்காங்க? பகவான் போர்க்களத்துல கொடுத்திருக்காங்க. அப்போ இது பகவத்கீதை வந்து பகவான் வந்து ஏதோ ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு தருணத்துல கொடுக்கல, போர்க்களத்துல கொடுத்திருக்காங்க. அதுக்கே ஒரு அர்த்தம் உண்டு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கலிகாலத்துல நம்மளோட மனம் இருக்கு இல்லைங்களா, அதுதான் போர்க்களமான இடம். எப்பயுமே நம்மளுக்கு அது தர்மம் அதர்மம், தர்மம் அதர்மம் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்மளுக்கு மேற்கோள் காட்டிக்கிட்டே இருக்கும். தர்ம வழியில போறதா அதர்ம வழியில போறதா, நமக்குன்னு ஒரு பாசம் இருக்கும். அப்போ ஒரு போராட்டம் இருக்கும். தர்ம வழியில அதை நம்ம அடையிறதா, அதர்மம் செஞ்சாத அதை நம்ம அடையிறதா அப்படின்ற ஒரு போராட்டம் இருந்துகிட்டே இருக்கும் இல்லைங்களா. அப்ப அந்த போராட்டம் அப்படின்ற அந்த போர்க்களம் தான் நம்மளோட மனம். அதுதான் கலிகாலத்துல எல்லாருக்கும் மனம்தான் போர்க்களம். அப்ப அந்த போர்க்களத்துல 2 ஆர்மி இருக்கு இல்லைங்களா. இப்போ யாரு? பாண்டவர்கள், கௌரவர்கள் அப்படின்னு 2 பேர் இருக்காங்க இல்லைங்களா. ஒருத்தவங்க தர்ம வழியில போறவங்க, இன்னொருத்தவங்க அதர்ம வழியில போறவங்க. அப்போ தர்ம வழியில தர்ம சிந்தனைகளும் நம்ம கிட்ட இருக்கும், அதர்ம சிந்தனைகளும் இருக்கும். அதுல நம்ம ஒரு இன்டெசிஷன்ல இருப்போம், எதை நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்றது அப்படின்றது. ஏன்னா நம்மளுக்கு ஒரு ஆசை இருக்கும், அது எப்படியாவது அடையணும். அதனால நம்மளுக்கு அதுல எந்த வழியை நம்ம எடுக்கிறது அப்படின்றத நம்ம வந்து யோசிப்போம். ஆசை ரொம்ப மேலோங்கி இருந்ததுன்னா அதர்மம் செஞ்சாதான் அதை நம்ம அடைஞ்சிடணும் அப்படின்னு ஒரு விருப்பம் இருக்கும் இல்லைங்களா. அப்போ அந்த இடத்துல நம்மளுக்கு யாரு தேவை? ஒரு கைடன்ஸ் தேவை, குரு தேவை இல்லைங்களா. அப்போ பகவான் என்ன பண்றாங்க? போர்க்களத்துல தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் சண்டை வர்ற இடத்துல பகவத்கீதை உபதேசம் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி கலிகாலத்துல மனமே நமக்கு போர்க்களம், அதுல தர்ம சிந்தனையும் அதர்ம சிந்தனையுமே நம்மளுக்கு 2 ஆர்மிகள் மாதிரி. அப்போ பகவான் கொடுத்த பகவத்கீதையோட உபதேசத்தை நம்ம ஃபாலோ பண்ணி அதுல நம்ம எதை சரியான முறையில நம்ம செய்யணும் அப்படின்றத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அப்போ அதுதான் நம்மளுக்கு தேவையான ஒரு சிந்தனையும் கூட, நாலேஜும் அதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லைங்களா. அப்ப அதனாலேயே நம்ம என்ன பண்ணணும்? பகவத்கீதை நம்ம வாழ்க்கையில அவசியம் நம்ம படிக்கணும், தெரிஞ்சுக்கணும், அதை நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கணும். அப்போ இப்ப பாத்தீங்கன்னா ஒரே காட்சி வெவ்வேறு எதிர்வினைகள் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இங்க பாத்தீங்கன்னா திருதராஷ்டிரர் இருக்காங்க, துரியோதனன் இருக்காங்க, அதுக்கப்புறம் அர்ஜுனர் இருக்காங்க. போர்க்களம் செய்யற இடம். திருதராஷ்டிரர் பாத்தீங்கன்னா தன்னோட பிள்ளைங்க எப்படியாவது ஆட்சிக்கு வந்துடணும். அதாவது இவங்க ஒரு கிங் இல்லைங்களா, இவங்க ஒரு ராஜா. அவங்க என்ன பண்றாங்க? அவங்க தம்பியோட பிள்ளைங்க தான், பாண்டுவோட பிள்ளைங்க தான் பாண்டவர்கள். நியாயப்படி என்ன பண்ணணும் இவங்க? இவங்க வந்து கலியுகத்துல இல்ல, துவாபர யுகத்துல இருக்காங்க. அப்ப தர்மம் இன்னுமே மேலோங்கி இருந்த ஒரு காலகட்டம் இல்லைங்களா. 4 யுகத்துல சத்தியுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். அப்ப துவாபர யுகத்துல மேலோங்கி இருந்த ஒரு விஷயம்தான். ஓரளவுக்கு கலியுகம் அளவுக்கு அதர்மம் தலை தூக்கி இல்லைனாலும் இருக்கும். அதாவது தர்மம் வந்து தலை தூக்கி இருக்கிற ஒரு காலகட்டம், யுகம் இல்லைங்களா. அது அந்த யுகத்திலேயே அவங்க என்ன பண்ணிருக்காங்க? அவங்க என்ன பண்ணிருக்கணும்? தன்னோட தம்பி பாண்டுவோட பிள்ளைங்க, அதுல யுதிஷ்டிரன் தான் வந்து ராஜ்யத்தை ஆள வேண்டியவங்க இல்லைங்களா. அவங்களுக்கு என்ன பண்ணிருக்கணும்? அந்த ராஜ்யத்தை அவங்க கொடுத்திருக்கணும். ஆனா அவங்க என்ன பண்ணிட்டாங்க? ராஜாவா இருந்து தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கு பதிலா அவங்க என்ன பண்ணிட்டாங்க? அஃபெக்ஷன், தன்னோட பிள்ளைங்களுக்கு ராஜ்யம் கிடைக்கணும், தன்னோட குடும்பம் தான் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தது இல்லைங்களா. அப்போ அது என்ன ஆயிடுது? இக்னோரன்ட் மோடு. அவங்களுக்கு 3 மோட்ஸ் இருக்கு. அதாவது குட்னஸ், பேஷன், இக்னரன்ஸ் அப்படின்னு. அதாவது சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். அந்த தமோகுணம் மேலோங்கி இருந்ததுனால அவங்க என்ன பண்ணல? அவங்க தர்மத்தை அவங்களால உணர முடியல, அதர்மத்தின் வழியா அவங்க போயிட்டாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா துரியோதனன் என்ன பண்ணாங்க? அவங்களுக்கு எப்படியாவது தனக்கு எல்லாமே கிடைச்சிடணும். அவங்க வந்து ரஜோகுணம், தான் தான் நல்லா என்ஜாய் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல அவங்க மேலோங்கி இருப்பாங்க. அதே வந்து சத்துவகுணத்துல உள்ள அர்ஜுனன் என்ன பண்ணாங்க? வருத்தப்பட்டாங்க. நான் போர் பண்ண மாட்டேன், இந்த போர்ல நான் என்னோட பாட்டனாரையும் என்னோட குருவையும் நான் வந்து இழந்துட்டு
நான் இந்த ராஜ்யத்தை அடைஞ்சு நான் என்ன பண்ண போறேன். அவங்க எல்லாம் ஒரு ஒரு சந்தோஷம், இப்ப நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கு அப்படின்னா நம்ம ஃபேமிலியோட அதை என்ஜாய் பண்ணுவோம் இல்லைங்களா. ஒரு ஃபங்க்ஷன், ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனே குழந்தைங்களுக்கு வைக்கிறோம்னா அதை ஃப்ரெண்ட்ஸோட ரிலேட்டிவ்ஸோட நம்ம வந்து அதை வந்து என்ஜாய் பண்ணுவோம் இல்லைங்களா. அப்ப போர் செஞ்சு ராஜ்யத்தை கிடைச்சதுக்கு அப்புறம் அந்த அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்கு கூட யாரெல்லாம் இருக்கணும், அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் இருக்கணும். அப்ப அவங்களெல்லாம் இழந்து நான் இந்த ராஜ்யத்தை அடைஞ்சு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து வருத்தப்பட்டு, அப்படி ஒரு ராஜ்யம் எனக்கு வேண்டாம், நான் வந்து இதுக்கு பதில் நான் வந்து போர் பண்றதை விட்டுடுறேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, தர்ம வழியில அவங்க சிந்தனை வந்து போகுது. அப்போ ஒரே இடம்தான், ஒரே ஒரே சுச்சுவேஷன், போர்க்களம். அதுல திருதராஷ்டிரர் அப்பயே என்ன பண்ணிருக்கலாம், வேண்டாம் பாண்டவர்களே வந்து ஆட்சி பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணிடலாம், தர்ம சிந்தனையில வந்திருக்கலாம். ஆனா அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ராஜாவா இருந்து அவங்களோட பிரிஸ்கிரைபிலிட்டி அவங்க சரிவர பண்ணல. இன்னொருத்தவங்க பாத்தீங்கன்னா தனக்கு கிடைச்சா போதும், அதுக்காக என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு இருக்காங்க இல்லைங்களா, அவங்க ரஜோகுணம். அதே வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா, அதுதான் சத்துவகுணம். இந்த மனநிலை தான் நமக்கும் ஒரு ஒரு சுச்சுவேஷன்ல வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நிறைய காலகட்டங்கள் நம்ம ஃபேஸ் பண்றோம் இல்லைங்களா. ஒரு ஒரு இடத்துலயும் இந்த முக்குணங்கள் தான் நம்ம கிட்ட வரும். ஒண்ணு எல்லாருக்கும் நல்லது நினைப்போம், இல்லைன்னா எனக்கு நல்லது நடந்தா போதும் நினைப்போம், இல்லைன்னா அதர்ம வழியை நம்ம தேர்ந்தெடுப்போம் இல்லைங்களா. அப்ப இந்த 3 விஷயம் தான் நம்மளுக்கு டாமினேட் பண்ணும். அப்ப இதுல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத நம்ம இங்க பகவத்கீதை படிச்சு தெரிஞ்சுக்க போறோம். முழுக்க முழுக்க தர்ம வழியில நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கண்டிப்பா என்ன நடக்கும், கண்டிப்பா நம்மளுக்கு நல்லதே நடக்கும். அதுதான் வருது ஒரு ஹியூமன் பீயிங், ஒரு லிவிங் என்டிட்டி செய்ய வேண்டிய ஒரு இருக்க வேண்டிய ஒரு குணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குட்னஸ், மோட் ஆஃப் குட்னஸ். கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ன்றது வெறும் சாமிக்கு அர்ச்சனைகள், தூபங்கள், தீபங்கள் காமிக்கிறது மட்டும் கிடையாது. குணத்திலிருந்து ஆரம்பிக்கும். நல்ல குணத்துல இருந்துதான் நம்ம பக்தியே பண்ண முடியும். மண்ணு நல்லா இருந்தாதான் அதுல செடி நல்லா வளரும் இல்லைங்களா. விதைச்சதுக்கு அப்புறம் செடி நல்லா வளரும். அப்போ அந்த குணம்ன்றத ரொம்பவே பேசிக்கான தாத்பரியம். அப்ப குணத்துல இருந்து ஆரம்பிக்கும் கிருஷ்ண பக்தி அப்படின்றது. அப்போ தர்ம சிந்தனை இருக்கணும், எல்லாருக்கும் நல்லது நடக்கணும். அதே வந்து அத ரஜோகுணமும் தமோகுணமும் இருந்ததுன்னா நமக்கு என்ன வந்து சேரும், பாபங்கள் வந்து சேரும். அதனால நம்ம திரும்ப திரும்ப கஷ்டங்கள்லே தான் நம்ம உழண்டுட்டு இருப்போம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்போ ஒரே காட்சிக்கு வெவ்வேறு எதிர்வினைகள்ன்றதுல நம்ம 3 குணங்கள் பார்க்கிறோம். இதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலும் ஒரு ஒரு காலகட்டத்திலும் இந்த 3 குணங்களும் நம்மளுக்கு டாமினேட் பண்ணும். அதுல நம்ம எடுத்துக்க வேண்டிய ஒரு குணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சத்துவ குணத்துல நம்ம எப்பயுமே இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண லலிதா மாதாஜி. ஸ்லோகம் நம்பர் 1. ஹரே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத பிரதமோऽध्यायः. திருதராஷ்டிர உவாச்ச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதாயுயுத்சவः மாமகா பாண்டவாश्चैव கிமகுர்வத சஞ்சய. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. திருதராஷ்டிரர் கூறினார், புண்ணிய யாத்திரை தலமான குருட்சேத்திரத்தில் போர் புரிய விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிறகு என் மகன்களும் பாண்டுவின் புதல்வர்களும் என்ன செய்தனர் சஞ்சயனே அப்படின்றத கேட்கிறாங்க. இதுதான் பகவத்கீதையோட ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். திருதராஷ்டிரர் சொல்றாங்க. அதுல என்ன கேட்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, குருட்சேத்திரம், புண்ணிய யாத்திரை தலமான குருட்சேத்திரம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. குருட்சேத்திரத்துல தான் போர் நடந்தது இல்லைங்களா. குருட்சேத்திரம்ன்றது ஒரு சாதாரண ஒரு இடம் கிடையாது. அது வந்து ஆன்மீகத்துல அது வந்து என்னது, ரொம்பவே ஒரு சிறந்த ஸ்தலம். அதுக்கப்புறம் தர்மம் மட்டும்தாங்க எப்பயுமே மேலோங்கி இருக்கும். தேவர்களும் வந்து இங்க வந்து ஒரு யாகங்கள் யஜ்ஞங்கள் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டா அவங்க தேர்ந்தெடுக்கிற இடம் வந்து குருட்சேத்திரமா தான் இருக்கும். அந்த அளவுக்கு அது ஒரு புனிதமான ஒரு ஸ்தலம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அங்க எப்பயுமே தர்மம் தான் மேலோங்கி இருக்கும். அப்ப திருதராஷ்டிரருக்கு இங்கே பயம் வந்துருது. ஏன்னா தர்மம் தழைத்திருக்கிற ஒரு ஸ்தலத்துல குருட்சேத்திரத்துல போர் புரியுறாங்க இல்லைங்களா. அப்போ அவங்களுக்கு ஏற்கனவே தெரியுது அதர்ம வழியில இருக்காங்க, பாண்டவர்கள் தர்ம வழியில இருக்காங்க இல்லைங்களா. அப்ப அங்க தர்மம் தான் தலை தூக்கி இருக்கும் அப்படின்ற பட்சத்துல குருட்சேத்திரத்துல போர் பண்ணா கண்டிப்பா யார் வின் பண்ணுவாங்க, பாண்டவர்கள் தான் வின் பண்ணுவாங்க. அதனால அந்த பயம் அவங்களுக்கு வந்ததுனால அவங்க என்ன சொல்றாங்க, குருட்சேத்திரத்தில் போர் புரிய விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிறகு என் மகன்களும், இந்த இடத்துலயும் அவங்க என்ன பண்ணிடுறாங்க, பிரிச்சு பார்க்கிறாங்க. என்னோட பிள்ளைகள் பாண்டுவின் புதல்வர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பாண்டவர்களுக்கு அவங்களோட தந்தை இல்லைங்களா. அப்போ யாருதான் பாத்துக்கணும், இவங்கதான் பாத்துக்கணும். ஆக்சுவலா இவங்க ராஜா, இவங்க என்ன பண்ணணும், சாரி, பாண்டவர்களுக்கு ராஜ்யத்தை இவங்க கொடுத்திருக்கணும். ஆனா என்ன பண்ணிட்டாங்க, தன்னோட பிள்ளைகள் மேல இருந்த ஒரு
அளவுக்கு அதிகமான பாசத்தினால என்ன பண்ணிடுறாங்க, பார்ஷியாலிட்டி பாத்துறாங்க. அப்ப என்ன அவங்களோட மனநிலை இங்க தெரியுது, என் மகன்களும் பாண்டுவின் புதல்வர்களும் என்ன செய்தன சஞ்சயனே அப்படின்றத அவங்க வந்து கேட்கிறாங்க. தர்மக்ஷேத்ரே மாமகா பாண்டவ சைவ கிமக்குர்வத அப்படின்றது என்னன்னா, இப்ப பாத்தீங்கன்னா பால் இருக்கு இல்லைங்களா, அத வந்து நம்ம கொஞ்சமா ஒரு புளிப்பு பதார்த்தம் சேர்த்தோம்னா அது என்ன ஆயிடும், பால் வந்து திரிஞ்சிடும். அதுல கிடைக்கிற அந்த பன்னீரை வச்சு நம்ம என்ன பண்ணுவோம், ஸ்வீட் செய்வோம் இல்லைங்களா. அந்த மாதிரி ஒன்னா இருக்க வேண்டிய பாண்டவர்களையும் கௌரவர்களையும் திருதராஷ்டிரோட அந்த சுயநலம் அப்படின்ற ஒரு ஒரு புளிப்பு பதார்த்தம் மாதிரி, அதாவது அந்த தமோ குணம், தன்னோட பிள்ளைகள் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தினால என்ன ஆயிடுது, அந்த குடும்பம் வந்து ரெண்டா பிளவுபடுது. அதுலயும் அவங்களுக்கு என்ன ஒரு ஆசை அப்படின்னா, அதுல கிடைக்கிற அந்த ராஜ்யத்தை தன்னோட பிள்ளைகள் அனுபவிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை அவங்களுக்கு வருது இல்லைங்களா. அததான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 1.3. பஷ்யைதாம் பாண்டுபுத்ராணாம் ஆச்சார்ய மகதீம் சமூம் யூடாம் த்ருபதபுத்ரேண தவ சிஷ்யேண தீமதா. என் ஆசிரியரே, இப்ப பாத்தீங்கன்னா துரியோதனனோட மனநிலை என்ன அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். என் ஆசிரியரே, இதோ பாண்டுவின் மகன்களின் பெரிய படையை உங்கள் புத்திசாலித்தனமான சீடரான துருபதாவின் மகன்களால் திறமையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதுல பாத்தீங்கன்னா துருபதன் இவங்க அவங்களோட ஆசிரியர்கிட்ட போயிட்டு என்ன பண்றாங்க, துரோணாச்சாரியர்கிட்ட போயிட்டு சொல்றாங்க, நீ ஆக்சுவலா வந்து துருபதன் வந்து துரோணாச்சாரியன் துருபதனும் வந்து 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனா வந்து அவங்களுக்குள்ளார ஒரு மனஸ்தாபத்தினால அவங்க வந்து என்ன பண்ணிடுறாங்க, அவங்க வந்து விரோதிகளா மாறிடுறாங்க. அப்போ வந்து துருபதன் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு யாகம் வளர்த்து துரோணாச்சாரியரை அழிக்கணும்ன்றதுக்காக ஒரு பையனை வந்து அவங்க வந்து யாகம் பண்ணி அவங்க வந்து கொண்டு வராங்க இல்லைங்களா. அப்போ அந்த அவங்களுக்கு தெரியும் அது துவாபரயுகம் இல்லைங்களா. அந்த பையனாலதான் தனக்கு மரணம் ஏற்படும் அப்படின்றது துரோணாச்சாரியருக்கு தெரியும். இருந்தாலும் துருபதன் என்ன பண்ணாங்க, அவங்களோட பையனுக்கு அவங்களோட துரோணாச்சாரியர்கிட்ட போய் கல்வி கலையை கத்துக்கிறதுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அப்பயும் துரோணாச்சாரியர் அவங்களாலதான் தனக்கு மரணம் ஏற்படும்ன்றதும் தெரிஞ்சதும் இருந்தாலும் அவங்க என்ன பண்றாங்க, முழுமையா அந்த கலைகள் எல்லாத்தையும் வந்து துருபதனுக்கு அவங்க வந்து கொடுக்குறாங்க இல்லைங்களா. அப்படின்ற பட்சத்துல இந்த இடத்துல வந்து இவங்க சொல்றாங்க, துரியோதனன் சொல்றாங்க, நீங்க சொல்லி கொடுத்ததுனால உங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்ட உங்களோட சீடன் துருபதன், அதாவது அதாவது திஷ்டத்யுமன் வந்து என்ன பண்ணிருக்காங்க, நல்லபடியா இந்த படையை வந்து அவங்க வந்து திறம்பட அவங்க வந்து அமைச்சிருக்காங்க பாருங்க. அப்ப துருபதன் கிட்ட இருந்த விரோதத்தையும் அதுக்கப்புறம் திஷ்டத்யுமனுக்கு யாரு சொல்லி கொடுத்தாங்க, துரோணாச்சாரியர் தான் கலைகள் எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க இல்லைங்களா. அப்போ நீங்க இந்த மாதிரி எல்லாம் பண்ணதுனால இப்ப பாருங்க எவ்வளவு திறமையா அவங்க வந்து ஏற்பாடு செஞ்சிருக்காங்க அப்படின்றத வந்து அவங்க மேல்கொட்டி காமிச்சு அவங்களுக்கு துரோணாச்சாரியருக்கு சொல்றாங்க. இதனால நீங்க எப்பயுமே வந்து எங்களோட பக்கத்துலதான் இருந்து போர் பண்ணணும் அப்படின்றதே அவங்க வந்து மேற்கோட்டிட்டு காமிக்கிறாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி 1.19. 1.19. दार्दराष्ट्राणाम् यानि विधारयत् न पश्चप्तिं चैव तुमुलो अप्युदायन्. பல்வேறு சங்கொலிகளின் முழக்கம் பேரொலியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷ்டிரன் மகன்களுடைய இதயம் சிதறி போயின அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா போர் பண்ண போறாங்க. அப்ப யாரெல்லாம் வந்து அதர்மத்துல இருக்காங்களோ என்னைக்குமே அவங்க மனசுலதான் என்ன இருக்கும், பயம் இருக்கும். தர்ம வழியில இருக்கிறவங்களுக்கும் பகவானுக்கு பக்தி சேவை பண்றவங்களுக்கும் என்ன இருக்காது, பயம்ன்றது இருக்காது. யார் வந்து அதர்மத்துல போறாங்களோ அவங்களுக்குதான் பயம் இருக்கும் இல்லைங்களா. அப்ப அந்த சங்கநாதம் எல்லாம் எழும்பின உடனே, ஏன்னா போர் பண்றதுக்கு முன்னாடி எப்பயுமே என்ன பண்ணுவாங்க, சங்கநாதங்கள் ஒலிக்கும் இல்லைங்களா. அதெல்லாம் கேட்ட உடனே திருதராஷ்டிரனோட மகன்களுக்கு என்ன ஆயிடுச்சு, அவங்களோட மனம் எல்லாம் வந்து பதறி போச்சு, அதாவது சிதறி போயிடுச்சு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா என்னென்ன விஷயங்கள், அதாவது போர் பண்றதுக்கு முன்னாடியே என்னென்ன விஷயங்கள் வந்து அவங்களுக்கு வந்து பாண்டவர்கள் தான் வின் பண்ணுவாங்க அப்படின்றதுக்கான ஒரு சில அம்சங்கள் வந்து ஏற்கனவே இருந்தது. அதுல என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒண்ணு தர்மக்ஷேத்திரம், அவங்க போர் பண்ற இடம் வந்து தர்மம் தலர்ச்சி இருக்கிற ஒரு இடம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அப்புறம் தெய்வீக தேர், அக்னி தேவன் என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அர்ஜுனர் வந்து எல்லாருக்கும் நிறைய ஹெல்ப் பண்ணி என்ன பண்ணாங்கன்னா நிறைய கிஃப்ட் வாங்கி வச்சிருப்பாங்க. அதுல ஒரு தடவை அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அக்னி தேவருக்கு அவங்க வந்து
ஹெல்ப் பண்ணி அவங்க என்ன பண்ணாங்க, இவங்களுக்கு ஒரு தேர வந்து கிஃப்ட்டா குடுத்தாங்க. அந்த தேர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 8 திசையிலும் நினைச்ச நேரத்துல அதால போக முடியும் அப்படின்ற ஒரு வகையான அந்த தேர். அதுக்கப்புறம் சங்கநாதம், பகவானோட சங்கநாதம். ஏன்னா பாஞ்சஜன்யம் அதுக்கு இருக்கிற ஏத்தமே அதிகம் இல்லைங்களா? எங்கேயுமே சங்கநாதம் இருந்துன்னா அங்க வெற்றி அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுவும் பகவானோட சங்குலி யார் பக்கம் இருக்கோ அவங்களுக்கு தான் வெற்றி இருக்கும் இல்லைங்களா? அதுக்கப்புறம் காண்டீபம், பாசுபதாஸ்திரம். அது வந்து யார்கிட்ட இருந்து கிடைச்சது அர்ஜுனருக்கு? சிவபெருமான் கிட்ட இருந்து கிடைச்சது. அப்போ அதுலயும் அவங்களுக்கு வெற்றி தெரியுது. அதுக்கப்புறம் பாக்கியலட்சுமி, மகாலட்சுமி எங்க இருக்காங்களோ அங்க எல்லா நன்மைகளும் ஏற்படும் இல்லைங்களா? குட் ஃபார்ச்சூன் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கிறோம். அதுக்கப்புறம் ரிஷிகேஷா, பகவான் சென்சஸோட அதிபதி அப்படின்றதுதான் ரிஷிகேஷா அப்படின்றதுக்கான அர்த்தம். அப்போ ரிஷிகேஷன் பகவான் இருக்கிற இடத்துல கண்டிப்பா வெற்றியும் வந்து நிறைஞ்சிருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா ஹனுமன் வந்து பிளாக்ல இருப்பாங்க சரிங்களா? அப்போ கபித்வஜா அப்படின்றதான் அதோட பேரு. ஹனுமன் எங்க இருக்காங்களோ அங்கேயும் என்ன இருக்கும்? வெற்றி இருக்கும். ஹனுமன் என்ன பண்ணாங்க? ராமருக்காக போர் பண்ணாங்க இல்லைங்களா? சீத்தையை மீட்டெடுக்கிறதுக்காக ராமருக்காக கோபப்பட்டு இலங்கையை அழிச்சு சீத்தையை கொண்டு வந்தாங்க இல்லைங்களா? அதே மாதிரி இங்கேயும் அர்ஜுனன் என்ன பண்றாங்க? பகவான் கிருஷ்ணருக்காக போர் பண்றாங்க. அதர்மத்தை அழிச்சு தர்மத்தை நிலைநாட்டுறாங்க. அப்போ இது ரெண்டுமே ஒரு கனெக்ஷன் உண்டு. அப்போ இங்க யார் இருக்காங்க? ஹனுமன் இருக்காங்க. அதுவும் வந்து என்னது? வெற்றிக்கான ஒரு அடையாளமா நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் வந்து மோக்ஷத ஏகாதசி அன்னைக்கு இது போர் வந்து தொடங்குச்சு. அதுவுமே வந்து என்னது? ஒரு வெற்றிக்கான அறிகுறியா நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயமும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, துரியோதனனோட பயம். அதுவே அவங்கள என்ன பண்ணும்? அந்த பயமே வந்து அவங்களுக்கு பாண்டவர்களுக்கு வெற்றியை தேடித்தந்தது அப்படின்றது நம்ம வந்து பார்க்கிறோம் சரிங்களா? இதெல்லாம் வந்து பாண்டவர்களுக்கு ஏற்கனவே வெற்றி உண்டு அப்படின்றதுக்கான அடையாளங்களை நம்ம இங்க பார்க்கிறோம். ஹனுமன் கொடியில உள்ளதையும் நம்ம வந்து இங்க வந்து எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா என்னென்ன காரணத்தினால அர்ஜுனர் வந்து நான் வந்து போர் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்க போறோம். இரக்கம், இன்பமின்மை, பாபச்செயல், குடும்ப பாரம்பரியம் கெட்டு போகும், இருமனம். இந்த 5 விஷயத்துக்காக தான் என்ன பண்றாங்க? அர்ஜுனர் வந்து நான் போர் பண்ண மாட்டேன் அப்படின்றது வந்து சொல்றாங்க. அது என்னென்ன அப்படின்றத நம்ம வந்து பார்ப்போம். அதுலயும் பாத்தீங்கன்னா இரக்கம். ஏன்னா அவங்க சத்துவகுணத்துல உள்ளவங்க இல்லைங்களா? தர்ம வழியில யோசிக்கிறவங்க. அப்போ போர் பண்ணாலே என்ன ஆகும்? சண்டை அப்படின்னாலே ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் கிடையாது. எல்லாருக்கும் அங்க என்ன ஆகும்? கஷ்டங்கள் வரும் இல்லைங்களா? அந்த இரக்க குணம். அதனால அவங்க போர் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இன்னொன்னு இன்பமின்மை. போர் பண்றதுனால சந்தோஷமும் கிடைக்க போறது இல்ல. அப்புறம் பாப செயல். அதனால நிறைய பேர் இறப்பாங்க. நிறைய கெட்டதெல்லாம் நடக்கும். அதனால பாவம் வந்து சேரும் அப்படின்றத பார்க்கிறாங்க. அதுக்கப்புறம் குடும்ப பாரம்பரியம் கெட்டு போகும். இப்ப போர் பண்றதுக்கு ஒரு குடும்பத்துல இருந்தும் யாரெல்லாம் வந்திருப்பாங்க? அப்பாவோ இல்ல பையனோ இல்ல சகோதரனோ வந்திருப்பாங்க இல்லைங்களா? அப்ப அவங்க எல்லாம் போர்ல வந்து உயிரிழந்துட்டாங்க அப்படின்னா உங்க குடும்பமே என்ன ஆயிடும்? பாதுகாப்பு இல்லாம போயிடும் இல்லைங்களா? அப்ப அதனால பாரம்பரியமும் கெட்டு போகும். அதுக்கப்புறம் இருமனம். எது சரி தப்பு அப்படின்றது வந்து அவங்களுக்கு தெரியாம போனது ஒரு காரணமா இருக்கு. அந்த இருமனம் அப்படின்றது என்னது? பகவான் கொடுத்தது அர்ஜுனருக்கு. ஏன்னா பகவத்கீதைய நமக்கு கொடுக்கணும். கலிகாலத்துல உள்ளவங்களுக்கு பகவத்கீதை கொடுக்கணும். ஒரு வழிகாட்டுதல், மேன்வல் அப்படின்னு சொல்லலாம். மனிதன் எப்படி வாழ்க்கை வாழணும்ன்றதுக்கான ஒரு மேன்வல். அதாவது நம்ம வந்து இப்போ ஒரு பொருள் வாங்கினோம்னா அந்த பொருள் நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றதுக்கு அந்த பொருளுக்கு ஒரு மேனுவல் கொடுப்பாங்க இல்லைங்களா? அதே மாதிரிதான் பகவத்கீதைன்றது நம்ம வாழ்க்கை எப்படி வாழணும்ன்றதுக்கான ஒரு மேனுவல். அதன்படி நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை நம்ம நல்லபடியா நம்மளால வாழ முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 1.28. லலிதா மாதாஜி. ओके. अर्जुन उवाच दृष्ट्वेमं स्वजनं कृष्ण युयुत्सुं समुपस्थितं सीदन्ति मम गात्राणि मुखं च परिशुष्यति. அர்ஜுனன் கூறினான், எனதன்பு கிருஷ்ணரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனன் கூறினார், எனதன்பு கிருஷ்ணரே, போரிடும் உணர்வுடன் என் முன் கூடியுள்ள எனது நண்பர்களையும் உறவினர்களையும் கண்டு என் உடல் அங்கங்கள் நடுங்கி வாய் உலர்வதை உணர்கின்றேன் அப்படின்றத சொல்றாங்க. அப்ப இங்க இரக்க குணம் அர்ஜுனருக்கு எப்படி இருக்கு? தன்னோட உறவினர்களோடும் நண்பர்களோடையும் வந்து போரிடும் பொழுது அவங்களுக்கு என்ன ஆயிடுது? கஷ்டமா இருக்கு. அவங்க போர் பண்ணி அதுல கிடைக்கிற ராஜ்யத்தை யாரோட அவங்க சந்தோஷமா அனுபவிக்கணும்? நண்பர்கள், உறவினர்களோட. அப்ப அவங்களோடய போர் பண்ணும்போது அவங்களுக்கு என்ன ஆயிடுது? அது வந்து கஷ்டமா இருக்கு. அப்ப அது இரக்க குணத்தை நம்மளுக்கு காண்பிக்குது அப்படின்றத பார்ப்போம். மாதாஜி 1.31. லலிதா மாதாஜி 1.31.
निमित्तानि च पश्यामि विपरीतानि केशव न च शक्नोम्यवस्थातुम् நஷஸ்ரேயோ அனு न च श्रेयोऽनुपश्यामि हत्वा स्वजनमागवे न काङ्क्षे विजयं कृष्ण न च राज्यं सुखानि च हरे कृष्ण சொந்த உறவினரை இப்போரில் கொள்வதால் என்ன நன்மை வரும் என்பதை என்னால் காண முடியவில்லை. எனதன்பு கிருஷ்ணரே, இதில் பெறக்கூடிய வெற்றியோ ராஜ்யத்தையோ இன்பத்தையோ நான் விரும்பவில்லை அப்படின்றது இங்க பகவான் கிட்ட சொல்றாங்க. அதாவது எனக்கு போர் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்றதுக்கான 5 விஷயங்களை அர்ஜுனர் வந்து என்ன பண்றாங்க, பகவான் கிட்ட அவங்க கிட்ட வந்து முறையிடுறாங்க. அதுல எனக்கு இந்த போர்ல எல்லாரையும் நான் வந்து இதுல வந்து கொல்லணும், அதனால எனக்கு என்ன நன்மை கிடைக்க போகுது, அதனால நான் இந்த போர் பண்ண விருப்பப்படல அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் ஹரே கிருஷ்ண மத்தாஜி 1.36. ओके पावचय पापमेवाश्रयेदस्मान् हत्वैतानाततायिनः तस्मान्नार्हा वयं हन्तुं दार्धराष्ट्रान् स्वबान्धवान् स्वजनं हि कथं हत्वा सुखिनः स्याम माधव हरे कृष्ण இத்தகைய அக்கிரமக்காரர்களை கொல்வதால் நமக்கு பாபமே வந்து சேரும். எனவே திருதராஷ்டிர மகன்களையும் நமது நண்பர்களையும் கொல்லுதல் நமக்கு சரியானதல்ல. அதிர்ஷ்ட தேவதையின் கணவரே கிருஷ்ணரே, நமது சொந்த உறவினரை கொலை செய்துவிட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சி அடைய முடியும்? இதனால் நமக்கு என்ன லாபம் அப்படின்றத கேக்குறாங்க. இப்போ ஒருத்தவங்க தப்பு செய்யறாங்க, அது கூட நம்மளும் சேர்ந்து தப்பு செஞ்சா அதனால நம்மளுக்கு என்ன வரும்? பாபம் தான் வரும் இல்லைங்களா? தப்பு செய்யறவங்களோட நம்ம என்ன பண்ணக்கூடாது, சேர்ந்துக்கிட்டு நம்மளும் தப்பு செய்யக்கூடாது. அப்ப இங்க அதைதான் நம்ம இங்க பார்க்கிறோம். அவங்களாம் தான் வந்து என்ன பண்றாங்க, அதர்மம் பண்றாங்க, அக்கிரமக்காரர்கள் அப்படின்றத வந்து இங்க வந்து சொல்றாங்க. அதாவது அதர்மம் பண்ணி எப்படியாவது தன்னோட ஆசைகள் நிறைவேற்றிக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்ப அவங்களை கொல்றதுனால நமக்கு என்ன வரும்? பாபம் தானே வரும் அப்படின்றத வந்து இங்க வந்து பகவான் கிட்ட அர்ஜுனர் வந்து சொல்றாங்க. அப்போ இந்த போர் பண்றதுனால என்ன வந்துடும்? பாப செயலாயிடும் அப்படின்றத அர்ஜுனர் வந்து முறையிடுறாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி 1.45. यदि माम प्रतीकारम् अशस्त्रं शस्त्रपाणयः दार्धराष्ट्रारणे हन्यु तन्मे क्षेमतरं भवेत् ஆயுதமின்றியும் எதிர்த்து போரிடாமலும் இருக்கின்ற என்னை ஆயுதம் தாங்கிய திருதராஷ்டிரன் மகன்கள் போரில் கொன்றால் அது எனக்கு அதிக நன்மையை கொடுக்கும். இப்ப திரும்பி நான் போர் பண்ணாதானே, அவங்கதான் அதர்மம் பண்றாங்க, நான் எதுக்காக அதே அதர்மத்தை பண்ணணும்? அதனால நான் போர் பண்ணாமலே இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது அவங்க என்னை கொன்னா கூட பரவாயில்ல. இதெல்லாம் பாத்தீங்கன்னா அர்ஜுனரோட அந்த சத்துவ குணத்தை இங்க வந்து மேலோட்டமா நம்மளால கண்டிப்பா என்ன பார்க்க முடியும் இல்லைங்களா? நானும் சேர்ந்து செய்யறேன் அப்படின்னு இல்லாம அவங்க என்ன பண்றாங்க, இரக்க குணத்தோட, அதுக்கப்புறம் வந்து நிறைய என்னது சத்துவ குணத்தோட ஓட்டத்தை நம்மளால இங்க வந்து பார்க்க முடியுது. அவங்கதான் வந்து தப்பு செய்யறாங்கன்னா நானும் செய்ய விருப்பப்படல அப்படின்றத ஒரு இடத்துலயும் இங்க வந்து அர்ஜுனர் வந்து சொல்றாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி 1.46. संजय उवाच एवमुक्त्वार्जुन संख्ये रतोपस्थ उपाविशत् विसृज्य सशरं चापं शोक संविघ्नमानसः ॐ तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे अर्जुन विषाद योगो नाम प्रथमोऽध्यायः सर्वं कृष्णार्पणमस्तु हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சஞ்சயன் கூறினார், போர்க்களத்தில் இவ்வாறு பேசிய அர்ஜுனர் தனது வில்லையும் அம்புகளையும் ஒரு புறம் எரிந்துவிட்டு ரதத்தில் அமர்ந்து விட்டார். அவரது மனம் சோகத்தால் மூழ்கியுள்ளது அப்படின்றத வந்து, ஏன்னா இது யாருக்கு சொல்லிட்டு இருக்காங்க, அதாவது வந்து திருதராஷ்டிரால பார்க்க முடியாது, போர்க்களத்துக்கு போக முடியாது இல்லைங்களா? அதனால இவங்க வியாசதேவர் என்ன பண்ணாங்க, சஞ்சயனுக்கு அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஞான திருஷ்டி கொடுத்து அங்க என்ன நடக்குதோ அதை வந்து அப்படியே திருதராஷ்டிரருக்கு சொல்ற அளவுக்கு அவங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க இல்லைங்களா? அப்போ சஞ்சயனும் என்ன பண்றாங்க, சாரி, அவங்க என்ன பண்ணாங்க, அங்க போர்க்களத்துல என்ன நடக்குதோ அதை வந்து திருதராஷ்டிரருக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அர்ஜுனர் வந்து போர் பண்ண விருப்பம் இல்ல அப்படின்றத வந்து சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரருக்கு சொல்றாங்க. சரிங்களா? சாரி.
இதுதான் வந்து நம்ம வந்து இன்னைக்கு பார்த்த விஷயங்கள். திருதராஷ்டிரன் விசாரணை, அதாவது கிம் அக்குர்வத சஞ்சய, அதாவது இங்க என்ன நடக்குது, போர்க்களத்துல என்ன நடக்குது அப்படின்றத வந்து கேட்டாங்க. அதுக்கப்புறம் துரியோதனின் பயம். துரியோதனன் என்ன மனநிலையில இருந்தாங்க? பயத்துல இருந்தாங்க இல்லைங்களா? மகத்தின் சமம் அப்படின்றது சங்குகள் முழங்குதல். அது வந்து ஹிருதயானி யதாரயத் அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோம். அதாவது சங்கநாதன் கேட்கறதுனால உங்களுக்கு என்ன ஏற்படுது? பயம் ஏற்படுது. அதுக்கப்புறம் அர்ஜுனனின் கவனிப்பு. காண்டீவம் ஸ்மரஸ்தே ஹஸ்தாத் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கிறோம். அதுக்கப்புறம் அர்ஜுனன் போராடாத காரணங்கள் என்ன அப்படின்றத நம்ம வந்து பார்க்கிறோம். அப்ரதீகாரம் அசஸ்திரம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக. அப்ப நம்ம இன்னைக்கு பார்த்த ஒரு விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதெல்லாம் தான் நம்ம வந்து பார்த்தது. இது வந்து அர்ஜுன விஷாத யோகம். அர்ஜுனர் வந்து ஏன் வந்து போர் பண்ண விருப்பம் இல்ல. அதாவது கவலை, அர்ஜுனோட கவலை என்ன அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோம். இந்த கவலையிலிருந்து அர்ஜுனரை எப்படி மீட்கிறாங்களோ, அதே மாதிரி நம்மளும் இந்த பகவத்கீதையை 18 டேஸும், அதாவது இன்னைக்கு ஒரு நாள், நாளைக்கு ஒரு நாள் மட்டும் கேட்டுட்டு, இது ஒரு சில விஷயத்துல உடன்பாடு இல்லாம 18 டேஸும் முழுமையா கேட்டதுக்கு அப்புறம், கண்டிப்பா ஓரளவுக்கு எல்லாருக்குமே வந்து என்ன வந்துரும், அந்த பகவத்கீதையோட தாத்பரியம் புரிய வந்துரும். ஏன்னா எனக்கு ஒரு 2 கிளாஸ்லயே உங்க எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ற அளவுக்கு ஞானம் இல்லாம இருக்கும். அதனால அவசியம் நீங்க எல்லாரும் 18 நாளும் கலந்துக்கணும். 18 நாளும் கலந்துகிட்டு முழுமையா கேட்டதுக்கு அப்புறம் அவசியம் நம்ம எல்லாரும் கிருஷ்ண பக்தியில நீடிச்சிருக்கணும் அப்படின்றதுதான் ஒரே ஒரு வேண்டுகோள் உங்க எல்லார்கிட்டயும். வாஞ்சாகல்பதருபஷ்ய கிருபா சிந்து பையவச்ச பதித்தானம் பாவனிப வைஷ்ணவ நம நமः அனந்த கோடி வைஷ்ணவந்துக்கு ஜெய் ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. கூகுள்ல போய் நீங்க இஸ்கான் மங்களூர்னு டைப் பண்ணீங்கன்னா இதுல இந்த மாதிரி வரும். இதுல லாகின் கொடுத்தாலே ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. லாகின் போயிட்டு இதுல வந்து ரெஜிஸ்டர் கொடுத்துட்டு ரெஜிஸ்டர்ல வந்து மெயில் ஐடி ஃபர்ஸ்ட்ல அந்த யூசர் நேம்ல வந்து மெயில் ஐடி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். அப்புறம் பேர், ஃபர்ஸ்ட் நேம், லாஸ்ட் நேம், இந்த இதுதான் வந்து உங்களுக்கு சர்டிபிகேட்ல டிஸ்ப்ளே ஆகும். அதனால பேர் கரெக்டா கொடுங்க. மவுண்டன்ஸ் இது வரும். இதெல்லாம் உங்களுக்கு பிரபுஜி ரெஜிஸ்டர் ஆனதுக்கு அப்புறம் இப்ப எப்படி குவிஸ்க்கு எப்படி போறது அந்த பேஜுக்கு? அந்த லிங்க் நான் குரூப்ல போடுவோம் மாதாஜி. நீங்க அதுல போய் லாகின் பண்ணி அதுல வந்து உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணியாச்சு. இப்போ இதுல வந்து இப்போ ரெஜிஸ்டர் பண்ணியாச்சு. ஓகே. வந்து நீங்க அந்த இதுல கூகுள்ல சர்ச் பண்ணாலே இந்த பேஜ் தான் வரும். இந்த அதுல போய் லாகின் பண்ணணும். உங்க மெயில் ஐடி, யூசர் நேம், பாஸ்வேர்டு. உங்களுக்கு பாஸ்வேர்டு இதுல செப்பரேட்டா உங்களுக்கு இதுல பிரைவேட் சாட்ல போடுறேன். ஓகே. லாகின் பண்ணா இப்போ வரும். ஆமா, இப்போ வந்து உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணியாச்சு. இதுதான். இதுல வந்து செலக்ட் கோர்ஸ்ல போகணும் ஃபர்ஸ்ட். இது லாகின் பண்ணோன்னு இந்த மாதிரி வரும். அப்புறம் செலக்ட் கோர்ஸ்ல போயிட்டு இப்போ ரெக்கார்டிங்ல இருக்கும். உங்களுக்கு வந்து மறுபடியும் அந்த யூடியூப்ல போய் அக்கவுண்ட்ல போனா வந்துருமா? ஆமா மாதாஜி. இது அக்கவுண்ட்ல இல்ல, செலக்ட் கோர்ஸ்ல வரும். செலக்ட் கோர்ஸ். ஆமா. நீங்க வந்து இந்த ரெக்கார்டிங் இருக்கும். உங்களுக்கு வந்து டவுட் இருந்தா ரெக்கார்டிங் இப்போ வந்து நம்ம ஷேர் பண்ணுவோம். அதுல நீங்க பார்க்கலாம். இதுல வந்து தமிழ். உங்களுக்கு வேற ஏதாவது லாங்குவேஜ்னா உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு நான் தமிழ் செலக்ட் பண்றேன். செலக்ட் கோர்ஸ் போக மாட்டேங்குது பிரபுஜி. மாதாஜி நீங்க லாகின் பண்ணாதான் செலக்ட் கோர்ஸ்க்கு போகும். நீங்க லாகின் பண்ணலனா பண்ணிட்டேன் மாதாஜி. you are currently logged in. இப்போ ஓபன் ஆயிடுச்சு பிரபுஜி. டேக் திஸ் கோர்ஸ். ஓகே பிரபுஜி, தேங்க்ஸ். இவ்வளவுதான். இதுல வந்து இனி ஒண்ணுனா வந்து நம்ம வந்து இது பண்ணி இதுல எல்லாமே இருக்கும். சாப்டர் 1, 2 லெஃப்ட்ல எல்லாம் இருக்கு பாருங்க. இது ஒண்ணுனா வந்து நம்ம
இது கம்ப்ளீட் பண்ணிட்டே போகும்போது அது வந்து லாஸ்ட்ல வந்து ஒரு நாள் Okay. முடியும் போது அந்த சர்டிஃபிகேட் லாஸ்ட்ல உங்களுக்கு டவுன்லோட் இதுல வந்து டிஸ்ப்ளே ஆகும். உங்க சர்டிஃபிகேட் ஜெனரேட் ஆகும். ம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Hare Krishna Prabhuji. Thank you Prabhuji. Thank you so much. மாதாஜி நான் வந்து இப்ப ரெஜிஸ்டர் யாரெல்லாம் பண்ண முடியலையோ அவங்களுக்காக நான் ஒரு கூகுள் ஃபார்ம் ரெடி பண்றேன். அவங்க Okay. அவங்களுக்கு நம்ம ரெஜிஸ்டர் பண்ணி இது பண்ணிடுறோம். பிரச்சனை இல்லை. அவசியம் அவசியம் அவசியம். அது கூகுள் ஃபார்ம் இதுல போட்டுறீங்களா பிரபுஜி வாட்ஸ்அப்ல? அவங்களுக்கு என்கிட்ட அனிமேல மாதாஜி ஷேர் பண்ணும். ஓகே பிரபுஜி. ஓகே பிரபுஜி. இல்ல வாட்ஸ்அப்ல இல்ல இதுலன்னு கேட்டேன் பிரபுஜி. வேற இதுல போட்டா நிறைய பேர் லெஃப்ட் ஆயிருப்பாங்க. லெஃப்ட் ஆயிடுப்பாங்க. ஓகே பிரபுஜி. அதனால வந்து நீ அதுல அது போடு. ஓகே பிரபுஜி. ஓகே. தேங்க் யூ பிரபுஜி. உண்மையிலேயே உங்களோட சப்போர்ட்க்கு ரொம்ப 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 தேங்க் யூ. ஹரே கிருஷ்ணா. இது நான் வந்து கிளவுட்ல வந்து ரெக்கார்ட் பண்ண வேண்டாங்களா பிரபுஜி? கிளவுட்ல வந்து பிரபுஜி மட்டும் தான் அதை டவுன்லோட் பண்ண முடியும். அதுக்கு யூசர் நேம் பாஸ்வேர்ட் வேணும் மாதாஜி. இல்ல கிளாஸ் ரெக்கார்டிங் வந்து கம்ப்யூட்டர்ல பண்ணணுங்களா இல்ல கிளவுட்ல கம்ப்யூட்டர்ல பண்ணணும்? தான் பண்ணணும். கம்ப்யூட்டர்ல தான் பண்ணணும். கோகிலா மாதாஜி உங்களுக்கு யூசர் நேம் பாஸ்வேர்டு உங்களுக்கு செப்பரேட்டா ஷேர் பண்ணிருக்கேன். ஓகே பிரபுஜி. அதை தனியா காப்பி பண்ணி. பண்ணி ஓகே தேங்க் யூ பிரபுஜி. Thank you பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருக்கும் ஹரே ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா.